ட்ரேட்மார்க்கோட நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணிடுறோம். சன்னுங்கிறது நம்முடைய ஓன் பிராண்டு தான் வந்து. இல்லை 2 மாடல் இருக்குது. ஒன்று எம்சிபி சுவிட்ச் வச்சது, சுவிட்ச் இல்லாதது. ரெண்டுக்குமே 7 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். ஸோ நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். கொடுக்குற 2000 ரூபாய்க்கு 7 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். யூனிக் ஃபியூச்சர்ஸ் என்ன அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு வந்து பிளம்பர் எலக்ட்ரிஷியன் தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ஹேங் பண்ண ஆணி அடித்து மாட்டினா போதும். 30 செகண்டில் சுடு தண்ணி வரும். உங்கள் டேங்க்கில் இருக்க தண்ணி காலியாகிற வரைக்கும் வரும். ஒருத்தர் வேணாலும் குளிக்கலாம். ஒரு கல்யாண வீடாக இருந்தால் 500 பேர் கூட வந்து குளிச்சுக்கலாம். கரண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 மணி நேரத்துக்கு 1.5 யூனிட் கரண்ட் எடுக்கும். இப்போ பிளம்பர் எலக்ட்ரிஷியன் வேண்டான்னு சொன்னதோட நோக்கி இங்கே பார்த்தாவே தெரியும். ஜஸ்ட் லைக் ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி தான் இருக்குது. நான் இதில் ஜஸ்ட் மாட்டி விட்றேன், அவ்வளோதான். வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 200 கிராம் தான் இருக்கும். ஒரு 2 வருஷம் எலமெண்ட்டுக்கு கேரண்டியும் 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸும் வந்து பார்த்தீங்கன்னா தரையில் தான் நிற்கிறேன் நான். ஸோ தண்ணி தொட்ட எதுவும் ஒன்றும் ஷாக் அடிக்குங்கிற பயம்லாம் இருக்கணுன்ற அவசியம்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே மேலே தொட்டிங்கனாலும் ஒன்றும் ஷாக்கெலாம் வந்து அடிக்காது. நான் செருப்பு இல்லாமல் தான் நிற்கிறேன். ஸோ என்னன்னா ஆல்மோஸ்ட் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கஸ்டமரே இதில் இருக்கிறாங்க. தண்ணி அதிகபட்ச வெப்பநிலை உச்சநிலை கிட்டத்தட்ட 90 டிகிரிக்கு போச்சுன்னா இந்த பச்சை லைட்டு ஆட்டோமேட்டிக்காக ரெட்டுக்கு மாறிக்கும். டேரெக்டாக நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் எங்ககிட்ட நிறைய ப்ராடக்ட் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், இதுக்கு மட்டும் கொரியர் செலவு நாங்களே பண்ணிக்கிறோம். உங்களுக்கு ஃப்ரீ ஹோம் டெலிவரியை கொடுக்க சொல்லிடலாம். வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருக்கேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்களும் ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருப்பீங்க நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு தான் வந்திருக்கோம். ஸோ ஈரோடுக்கு எதுக்கு வந்திருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தானே தெரியும். தமிழில் வந்து நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கே வந்திருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் முடிஞ்சு அடுத்து வின்டர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. மேபி முடிஞ்சிடும் கொஞ்சம் நாளில் முடிஞ்சு அடுத்து வின்டர் சீசன் ஆரம்பிச்சிடும். ஸோ தரமான ஒரு கண்டென்ட் தான் பார்க்க வந்திருக்கோம். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் தான் பார்க்க வந்திருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் ஸ்வாட் என்டர்பிரைசஸ் தான் வந்திருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய விஷயம் பண்ணுறாங்க. அது நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஹீட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2300 ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த 2300 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலமெண்ட் வாரண்டிக்கு 5 வருஷம் வந்து சர்வீஸ் வாரண்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் நிறைய கலர்ஸ் வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. அதாவது இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் வந்து ஓனாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணி வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இவங்கள்ட்ட என்ன கேட்டகரி ஆஃப் வாட்டர் ஹீட்டர் இருக்குது, என்ன கலர்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன சர்வீஸ் வாரண்டி, அதை எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே தான் நம்ம வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்கள் வாட்டர் ஹீட்டரை பற்றி கேட்பீங்கன்னு தெரிஞ்சு தான் அந்த டெமோ பீஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுதான் இந்த சன் வாட்டர் ஹீட்டர். இதோட அஃபிஷியல் ஓன் மேனுஃபேக்சர் வந்து இவங்க தான். ஸோ இந்த வாட்டர் ஹீட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாட்டர் ஹீட்டரோட முக்கியமான ஹைலைட்டான விஷயம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம டேங்க் இருக்குல்ல, அந்த டேங்க் எத்தனை கெப்பாசிட்டின்னு எனக்கு தெரியல. அந்த டேங்க்ல இருக்க ஒரு சொட்டு தண்ணி தீர்ற வரைக்கும் இது ஓடிக்கிட்டே இருக்குமா, அந்த அளவுக்கு பவர் இருக்கான். அதனால வந்து சுடுதண்ணி வந்து கொடுக்கணும். வெறும் 20 செகண்ட் 30 செகண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுடுதண்ணி ரெடி ஆயிரும். 500 பேர் குடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது உங்கள்கிட்ட, அது என்ன ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க, என்னென்ன கலர்ஸில் இருக்குது, எல்லாம் வீடியோக்குள்ள பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலில் போனால் ஃபஸ்ட் டைம் பண்ணால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஓஸ், வெல்கம் டு ஸ்வாட் என்டர்பிரைசஸ். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சன் வாட்டர் ஹீட்டர் தான். மேபி எப்போவுமே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜூனுக்கு மேலே வந்து உங்களுக்கு மழை ஸ்டார்ட் ஆகிறது. வித் ரெஜிஸ்டர்ட் மார்க்கோட, அதாவது உங்களுக்கு ட்ரேட்மார்க்கோட நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணிடுறோம். சன்னுங்கிறது நம்முடைய ஓன் பிராண்டு தான் வந்து. இல்லை 2 மாடல் இருக்குது. ஒன்று எம்சிபி சுவிட்ச் வச்சது, சுவிட்ச் இல்லாதது. ஓகேங்களா? இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சோடு இருக்குது 2680 ரூபா, சுவிட்ச் இல்லாதது 2380 ரூபா. இது ரெண்டுக்குமே 7 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். ஸோ நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். கொடுக்குற 2000 ரூபாய்க்கு 7 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். ரெண்டாவது நம்ம 15-20,000 வாட்டர் ஹீட்டர் கொடுவாங்கனாலும் அதே 7 வருஷம் தான் கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு தேவை பொருளோட குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இதுக்கு வந்து நம்ம 7 இயர்ஸுங்கிறது 2+5 2 வருஷம் எலமெண்ட்டுக்கு கேரண்டியும் 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸும். அந்த ஃப்ரீ சர்வீஸ் எதுக்கு அப்படின்னா, நீங்கள் ஒரு 5 வருஷம் கழிச்சு ஏதாவது பண்ணிங்கன்னா அந்த ஸ்பேருக்கு மட்டும் பே பண்ணால் போதும். சர்வீஸ்க்கு ஒரு காலமும் நம்ம சார்ஜ் பண்ண மாட்டோம் உங்களுக்கு வந்து. இதோட யூனிக் ஃபியூச்சர்ஸ் என்ன அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு வந்து பிளம்பர் எலக்ட்ரிஷியன் தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ஹேங் பண்ண ஆணி அடித்து மாட்டினா போதும். 30 செகண்டில் சுடு தண்ணி வரும். உங்கள் டேங்க்கில் இருக்க தண்ணி காலியாகிற வரைக்கும் வரும். ஒருத்தர் வேணாலும் குளிக்கலாம். ஒரு கல்யாண வீடாக இருந்தால் 500 பேர் கூட வந்து குளிச்சுக்கலாம். கரண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 மணி நேரத்துக்கு 1.5 யூனிட் கரண்ட் எடுக்கும். 1 நிமிஷத்துக்கு 3 லிட்டர். அப்போ 1 மணி நேரத்துக்கு 180 லிட்டர் கிடைக்கும் உங்களுக்கு. 180 லிட்டருங்க நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற 20 லிட்டர் பக்கெட்டில் டிவைட் பண்ணால் 9 பக்கெட். மோஸ்ட்லி ஒருத்தர் சுடுதண்ணில் 1 பக்கெட் தான் குளிப்பாங்க. ஸோ நீங்கள் 1.5 பக்கெட்னு வச்சவங்களோ 6 பேர் 7 பேர் வரைக்கும் இருக்க ஃபேமிலி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் ஆல் சவுத் இந்தியா, தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் நாங்கள் டிரான்ஸ்போர்ட் மூலமாக உங்களுக்கு வந்து நம்ம வந்து அனுப்பிச்சிருவோம். நீங்கள் 7 வருஷம் கேரண்டி கொடுக்குறீங்களா, நான் வெளியூரில் இருக்குது, இது எப்படி நான் சர்வீஸ் பண்ணலாம். இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 200 கிராம் தான் இருக்கும். ஒரு 40 ரூபா செலவு பண்ணி எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா போதும். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஒரு அன்பாக்சிங்லேயே உங்களுக்கு இது எப்படி இருக்குது என்னங்கிறத வந்து நான் வந்து செஞ்சு காமிச்சிட்றேன். நான் பாருங்கள், இதுதான் இது வந்து சுவிட்ச் உள்ளது. இது நார்மலாக வந்து இந்த சுவிட்ச் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? இது 2608 சுவிட்ச் உள்ளது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்லெட் ஹோஸ் நாங்களே ப்ரொவைட் பண்ணிடுறோம். இதை இவ்வளோதான் போட்டிங்கன்னா போதும். இதை போட்டுட்டு
இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் ஹேங் பண்ணாவே போதும், சுடுதண்ணி வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஓவர் ஹீட் ஆச்சுன்னா டேங்கில் தண்ணி தீண்டா கூட ஆட்டோ கட் ஆஃப் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஓகேங்களா? இப்போ இது எப்படி சுடுதண்ணி வருதுங்கிறதையும் நம்ம லைவாகவே ஒரு டெமோ ஒன்று பார்த்துடலாம். நான் சொன்ன அங்கே யூனிக் ஃபியூச்சர்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம டேரெக்டாக பார்த்துலாம். இதுக்கு ப்ளம்பர் எலக்ட்ரிஷியன் வேண்டான்னு சொன்னதோட நோக்கி இங்கே பார்த்தாவே தெரியும், ஜஸ்ட் லைக் ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி தான் இருக்குது இல்லைங்களா? அப்போ நம்ம இங்கே ஒரு ஆணி அடிச்சிருக்கோம் பாருங்கள், ஒரு ஆணி இருக்குது. நான் இதில் ஜஸ்ட் மாட்டி விட்றேன், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ புதுசாக இந்த வாட்டர் ஹீட்டரை வாங்குறவங்களா இருந்தால் நல்லா தெளிவாக சொல்கிற கேட்டுங்க. இப்போ எம்டியாக இருக்குது புது பீஸு. இந்த நேரம் போய் கரண்ட்டில் போட்டிங்கன்னா 1 செகண்டில் இந்த டோட்டல் யூனிட்டும் வீணாக போனாலும் வாரண்டியில் கிளைம் ஆகாது. அது வந்து எங்களுடைய தப்பு இல்லை, தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒன்ஸ் ஃபஸ்ட் டைம் மட்டும், அதாவது எல்லா நாளும் இல்லை, ஃபஸ்ட் டைம் மட்டும் இதை இப்படி போட்டுட்டு தண்ணியை திறந்து அவுட்லெட் வழியாக ஃபியூ ட்ராப்ஸ் தண்ணி வெளியே வர்றதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் இன்னும் ஒரு படி கூட உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், எம்டிஆர் இருக்கையில் வெறும் குக்கரை கொண்டு கேஸில் வச்சா என்ன ஆகும்? அதுக்குள்ளே ஏதாவது கண்டென்ட் உள்ள பொருள் போடணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ பாருங்கள், இந்த தண்ணி வரல. இப்போ கூட சிலர் இருந்தது, ஏன்னா இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிட வேணாங்க. இப்போ தண்ணி வருது. இப்போ இதை நம்ம ஸ்லோ பண்ணிடுறோம். ஸ்லோ பண்ணிவிட்டு இங்கே போட்டுட்டு இப்போ நான் ஆன் பண்ணேன் அப்படின்னா க்ரீன் லைட் எரியுது பாருங்கள். ஏன்னா வெளிச்சமாக இருக்கிறதுனால தெரியல, இப்போ க்ரீன் லைட் எரியுது. இப்போ எதுக்காக தண்ணி அடைச்சி இப்படி ஸ்லோவாக வச்சுருக்கேன்னா, எந்த ஒரு பொருளுக்குமே ஒரு அவகாசம், உதாரணத்துக்கு ஒரு கேஸில் ஒன்று வைக்கணும்னா அது சூடு ஃப்ரீ ஹீட்டுன்னு டைமிங் இருக்கு இல்லையா? இது ஒரு 30 செகண்டில் தண்ணி சூடாக அப்புறம் உங்கள் தண்ணியை வேகப்படுது. எடுத்தோடனே வேகமாக இப்போ ரொட்டேட் ஆகிட்டு இருக்கப்போ அதுக்கு ஒரு டம்பிங் டைமிங் கிடைக்காதுங்கிறதுக்காக தான் இப்போ. ஸோ ஆல்மோஸ்ட் நல்லாவே ஹீட் ஆகிடுச்சு உங்களுக்கு வந்து. ஸோ என்ன தான் நான் தண்ணியில் தொட்டு பார்க்குறப்ப ஹீட் ஆகிடுச்சு, ஆஹா ஓகோனா போய், பட் இருந்தாலும் இது பகல் நேரம் ஸ்டீம் வெளியே ஒரு ஆவி வர்றதை கூடுமான வரைக்கும் காட்டுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆல்மோஸ்ட் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கஸ்டமரே இதில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லாவே ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் ஹீட் ஸ்பீடுனா இவ்வளோ தான் திறந்து விடணும். ஒரு நிமிஷத்துக்கு கிட்ட ஒரு 20 லிட்டர் பக்கெட் ரொம்புது அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 நிமிஷம் 9 நிமிஷம் டைம். ஃபுல் ஃபோர்ஸ் திறந்து விடாதீங்க. உங்கள் பைப்போட முழு வேகத்தையும் திறந்தீங்கன்னா கண்டிப்பாக சூடு கிடைக்காது உங்களுக்கு வந்து. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா தரையில் தான் நிற்கிறேன் நான். ஸோ தண்ணி தொட்ட எதுவும் ஒன்றும் ஷாக் அடிக்குங்கிற பயம்லாம் இருக்கணுன்ற அவசியம்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை ஒன்றும் தண்ணி சூடாக இருக்குது, ஓவராக ஹீட்டாக இருக்குது. ஸோ ஓகேங்களா, ஒன்றும் ஷாக் அடிக்காது. எங்கே மேலே தொட்டிங்கனாலும் ஒன்றும் ஷாக்கெலாம் வந்து அடிக்காது. நான் செருப்பு இல்லாமல் தான் நிற்கிறேன். ஸோ ஐஎஸ்ஐ எலமெண்ட்டு தான் வந்து போட்டிருக்கோம். இப்போ சில தவறுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம திறந்து விட்டுருப்போம், ஒருத்தர் யாரோ ஒரு கெஸ்ட் ஒரு ஹாலிங் பில் அடிக்கணும், அப்படியே விட்டுட்டு போயிருப்போம். அந்த நேரம் உங்கள் டேங்க்கில் தண்ணி தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ டேங்க்கில் தண்ணி தீர்ந்தால் இந்த ஃப்ளோ நின்றுச்சு. இப்போ ஆனால் உள்ள தண்ணி இருக்குதுங்கிறத மறந்துடுறேன். இந்த உள்ள தண்ணி இருக்கணும். இந்த தண்ணி அதிகபட்ச வெப்பநிலை உச்சநிலை கிட்டத்தட்ட 90 டிகிரிக்கு போச்சுன்னா இந்த பச்சை லைட்டு ஆட்டோமேட்டிக்காக ரெட்டுக்கு மாறிக்கும். என்ன சொல்லப்போனால் எப்படி ஓவர் ஹீட் ஆனால் அயன் பாக்ஸ் ஆஃப் ஆகுதோ அந்த மாதிரி இதாகும். இப்போ பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள், இதில் ஸ்டீம் வர்றது உங்களுக்கு தெரியுதான்னு முடிஞ்சால் உங்கள் கேமராவில் தெரியுதான்னு கேட்ச் பண்ணி. ஏன்னா பாருங்கள், நல்லாவே ஸ்டீம் வருது பாருங்கள் இந்த இடத்துல. ஏன்னா ஒரு வாட்டரோட பாயிலிங் டெம்பரேச்சர் 100 டிகிரி பாருங்கள். இன்னும் க்ரீன் லைட்டு தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே லைட்டிங் காட்டுங்க, மேலே க்ரீன் லைட்டு தான் எரியுது. அப்படியே பாருங்கள் ரெட் லைட்டுக்கு மாறும் பாருங்கள். நல்லாவே ஸ்டீம் வர்றது தெரியுது பாருங்கள், ஸ்டீம் நல்லா வருது. இப்போ பாருங்கள் ரெட் லைட்டுக்கு போயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ ஓவர் ஹீட் ஆகிடுச்சு, ஆனால் நம்ம யாரும் பயன்படுத்தலைங்கிறப்ப ஆட்டோமேட்டிக் இதை ஆஃப் ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு சேஃப்டி இருக்கிறதுங்கிறத எவ்வளோ நம்மளால் ஒரு ப்ரூவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி ரெட் லைட் வந்தோடனே முதல்ல எடுத்தோடனே கொஞ்சம் தண்ணி திறங்க. ஒரு 1/4 மக்கு தண்ணி இல்லை ஒரு 1/4 லிட்டர் தண்ணி வெளியே வந்ததுக்கு அப்புறம் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம். போய் உடனே அமுத்துனீங்கன்னா அது, ஏன்னா ஆல்ரெடி ஓவர் ஹீட் இருக்குது, அதனால் அது உடனே அமுத்துனா வந்து ஆன் ஆகுது. இப்போ ரெட் லைட்டு தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள் நான் இருக்கேன் நான். இப்போ அமுத்துனோடனே க்ரீனுக்கு மாறிடுச்சு பார்த்தீங்களா? இவ்வளோ தான். ஸோ இது தான் இதோட யூஸிங் மெத்தடு. இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பருக்கு நீங்கள் எந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணாலும் நாங்கள் டேரெக்டாக நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் எங்ககிட்ட நிறைய ப்ராடக்ட் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், இதுக்கு மட்டும் கொரியர் செலவு நாங்களே பண்ணிக்கிறோம். உங்களுக்கு ஃப்ரீ ஹோம் டெலிவரியை கொடுக்க சொல்லிடலாம். சரி, நமக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்தீங்களா? ஸோ அதனால் நம்ம இந்த வாட்டர் ஹீட்டர் இருக்குல்ல, இந்த வாட்டர் ஹீட்டரை வந்து சன் வாட்டர் ஹீட்டரை வந்து இவங்க எவ்வளோ வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க, அது எப்படி வந்து சம்மர் டைத்தில் வந்து யூஸ் பண்ணணும், எத்தனை பேர் வந்து குளிக்கலாம் அப்படின்றது எல்லாமே ஒரு நல்ல விஷயம் எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ ஃபிட் பண்ணி பார்த்து எப்படி ஃபிட்டிங்லாம் ரொம்ப பெரிய ஃபிட்டிங்னால ரொம்ப ஈஸி ஃபிட்டிங் தான், ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி டு கேரி. ஒரே ஒரு ஆணியை மட்டும் அடிச்சு விட்டு இது எங்கே வேணால் போய் மாட்டிக்கலாம்.
ஸோ அது கையில் என்ன இருக்குன்னு பார்ப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோ பவர் டூல்ஸ் வீடியோ எடுத்தேன். அது எண்டு கார்டு எடுத்துட்டு அப்படியே உடனே வந்தனால இது அப்படியே கையில் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாட்டர் ஹீட்டர் மட்டும் சேல் பண்ணுறதுல இவங்க அந்த பேக்ரவுண்டில் இருக்குல்ல, ஸோ எல்லாமே தான் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பவர் டூல்ஸ் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வெல்டிங் மிஷினு, ட்ரில்லிங் மிஷினு, பவர் டூல்ஸ். ஸோ அதனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரீட்டெயில் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு டீலர்ஷிப் எடுக்கனால தாராளமாக வந்து கால் பண்ணுங்க. இல்லை ரீட்டெயில் எடுக்கணும்னால சிங்கிள் பீஸ்னால தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கொரியர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அடுத்து இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் நான் வந்து மீட் பண்ணுற வரைக்கும் அண்டில் பை ஃப்ரம் சரண். ஸ்டே சேஃப் அண்ட் பி பிலோபியல். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க மக்களே. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேறீங்க. நேரத்தெல்லாம் போய் அனலிஸ்டேஷனில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அதெல்லாம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க 80 பேர் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாலும் என்னால் பார்த்தீங்கன்னா சேனல் 1 lakh சப்ஸ்கிரைபரை தாண்டி போய் இருந்திருக்கும். பார்த்து பண்ணி விடுங்க.